வெல்கம் டு அணுவின் உலகம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பனி புயல் வீடியோ தான் காமிக்க போகிறேன். ஸ்னோ ஸ்ட்ராம் வீடியோ. போன வாரம் சனிக்கிழமை எங்கள் ஊரில் பயங்கரமாக ஸ்னோ கொட்டி தள்ளிடுச்சுங்க. 1-2 இல்லை, எங்கள் வீட்டுக்கிட்ட மட்டுமே ஒரு 15 இன்ச்சு கிட்ட விழுந்திருந்தது. பாஸ்டன்லாம் 30 இன்ச்சு ஸ்னோ விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் எங்கள் வீட்டில் சனிக்கிழமை மத்தியானம் இப்போ தான் வெளியில் போய் பார்க்க போகிறேன். ஏன்னா ராத்திரி 12 மணிலேருந்து ஸ்னோ பயங்கரமாக கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. சரி, நம்ம ஹாஃப் வேல கொஞ்சம் க்ளீன் பண்ணாதான் ஏதாவது எமர்ஜென்சினா போக முடியும். அதனால தான் வெளியில் வந்திருக்கோம். வெளியில் வரும்போது அப்படியே என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்னோ பார்க்கணும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்காண்டியே ஸ்பெஷல் வீடியோ. பனியில் வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா பயங்கர குளிர், கொஞ்சம் நஞ்ச குளிர் இல்லை. அன்றைக்கி மைனஸில் போயிடுச்சு, ரொம்ப குளிர். அதோட காற்று ரொம்ப அடிச்சிச்சு. எப்பயுமே காற்று அடித்தாலே ரொம்ப குளிரும், உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால அன்னைக்கு தாங்கவே முடியல. வெளியில் போகணுன்னாலே பயமாக இருந்துச்சு. ஆனாலும் வேறு வழி இல்லை, வந்து தான் ஆகணும். ஸோ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரண்ட் யார்டு எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஸ்னோ நிறைஞ்சிருக்கு பாருங்கள். இது அரை நாளில் இவ்வளோ இருக்குது. ஃபுல்லாக டே அன்றைக்கி நாங்கள் பெய்ய போகுது, ராத்திரி 8 மணி வரைக்கும் பெய்ய போகுது அப்படின்னு நமக்கு வெதர் ஃபோர்காஸ்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்பயுமே இங்கே நியூ இங்கிலாண்டில் ஜனவரி பிப்ரவரிலாம் செம்ம குளிராக இருக்கும். ஸோ நம்ம எவ்ரிடே வெதர் ஃபோர்காஸ்ட் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால் இந்த ஸ்னோ ஸ்டார்ம் வரப்போகுதுன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதனால் வெள்ளிக்கிழமையே ஷாப்பிங்லாம் முடிச்சாச்சு. இப்போ என்னோட ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல? நானுமே கொஞ்ச நேரம் நிற்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தோணுது. ஆனால் ரொம்ப நேரம் நிற்க முடியல. ஸோ குயிக்காக தான் உங்களுக்காண்டி வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் ரோட்டில் யாருமே இல்லை. ஏன்னா வின்டர் வார்னிங் கொடுத்துருந்தாங்க, யாரும் ட்ராவல் பண்ணாதீங்க ஏன்னா ரொம்ப காற்றடிச்சிட்ருக்குன்னு. இது 1-2 கார் அப்பப்போ வரும். மோஸ்ட்லி க்ளீன் பண்ணுறதுக்காண்டி போவாங்க. அதாவது இந்த ஸ்னோ க்ளீன் பண்ணுறதுக்காண்டி ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ் போவாங்க. அந்த மாதிரி இல்லைன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி ரொம்ப எமர்ஜென்சியாக வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் அன்றைக்கி ட்ரைவ் பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே அவாய்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்களுக்குமே பாப்பாவோட கிளாஸ் எல்லாம் கேன்சல் ஆகிடுச்சு. அதனால் நாங்களும் வெளியில் எங்கேயும் போக வேண்டிய வேலை இல்லை. ஸோ சனிக்கிழமை ஆஃபீஸ் வேலையும் கிடையாது. அதனால் நல்ல ஸ்னோவை என்ஜாய் பண்ணலாம். ஆனால் குளிர் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போ இது என்னோட பேக்யார்டு மரங்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஸ்னோ விழுகிறது தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப அடர்த்தியாக விழுந்துக்கிட்டு இருக்குது பகல் நேரம். ஆனால் நல்ல காற்று, பயங்கர காற்றடிக்குது. அந்த காற்று உங்களுக்கு பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட பேக்யார்டு நான் வெளியில் வரல. அந்த ஃப்ரெஞ்ச் விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட இருந்தே எடுத்தேன். நம்ம டெக்கில் போட்டிருக்க டேபிள் மேலே பாருங்கள் ஐஸ் கேக் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம நான் என்ன நினச்சேன்னா, மறுநாள் காலையில் இந்த ஐஸ் கேக் எவ்வளோ பெருசாக இருக்குது நம்ம அளந்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ இப்போதைக்கு மத்தியானம் 12:30க்கு எங்கள் வீட்டு பின்னாடி இப்படி தாங்க இருந்துச்சு. பயங்கரமாக ஸ்னோவும் அதோட காற்றும் அடிச்சுக்கிட்டு பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் அன்னைக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வெஜிடபிள் சூப்பு போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ வெளியில் போய் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த டைமில் க்ளீன் பண்ணிட்டோம்னா அப்புறம் வெளியில் போக வேணாம், மறுநாள் காலையில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்களோட ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். நான் வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே இதை கொஞ்சம் கவர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இது ஜன்னல் கிட்ட தான் எடுத்தேன். ஸோ எங்கள் வீட்டில் ஒவ்வொரு ஜன்னல் கிட்டையும் எப்படி ஸ்னோ சேர்ந்துருக்கு அப்படின்னு உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுவுமே நல்லா தாங்க இருந்துச்சு, நமக்கு ரசிக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த மரங்கள்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், காற்றடிக்கிறதுனால அது எப்படி ஆடுது பார்த்தீங்களா, அவ்வளோ காற்று. ஸோ எப்பயுமே இந்த மாதிரி காற்றடிக்கும் போது கரண்ட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அதனால் முன்னக்கூடியே கொஞ்சம் சமைச்சு வச்சுக்கணும். ஸோ நான் அன்னைக்கு கொஞ்சம் சப்பாத்தி, அப்புறம் தக்காளி தொக்கு, புளியோதரை இதெல்லாம் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா கரண்ட் போயிடுச்சுன்னா சமைக்க முடியாது. உட் ஸ்டவ்வில் உட்டை போட்டு கொஞ்சம் வார்ம் ஆக்கிட்டு வேணால் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம், அது ஒன்று. அதனால கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்துக்கணும். இங்கே பாருங்க எப்படி காற்றடிக்குது. இது என்னோடய ஃப்ரண்ட் ஹால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கிற ஜன்னல் கிட்டே எடுத்தேன். ரொம்ப காற்று அன்னைக்கு, அதனால தான் ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு எங்கள் எல்லாத்துக்குமே. ஸோ இந்த செடிகள்லாம் பாருங்கள் ஆடுது பார்த்தீங்களா, அதே. ஆனால் அந்த பனி மேலே இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்குதுல்ல. இது ரசிக்கிறதுக்கு நமக்கு திகட்டாது, பனியை ரசிக்கிறதுக்கு திகட்டாது. ஸோ வீட்டுக்குள்ளே இருந்து நம்ம எவ்வளோ நாளும் ரசிச்சுக்கலாம். ஏன்னா வீடு நமக்கு நல்ல ஹீட்டர் 70 ஃபாரன்ஹீட்டில் இருக்குது எங்கள் வீட்டில் அதனால் ஹீட்டர் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் வீடு வார்மாக தாங்க இருக்கும். வெளியில் தான் செம்ம குளிரிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய ஸ்னோ வீடியோஸ், ப்ரீவியஸ் இயர் வீடியோஸ் எல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுவுமே உங்களுக்கு ரொம்ப
பிடிக்கும். அதில் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், ஸ்னோ ப்ளோயர் பற்றி, அதை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதனால் அதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஜாலியாக ஹாப்பியாக பேசிக்கிட்டே நம்ம இந்த ஸ்னோ வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து நான் எங்கே கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை, நான் நம்மளோட பாப்பாவோட பெட்ரூம் கிட்ட எப்படி இருக்குது ஸ்னோ அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஜன்னலில் பார்த்தீங்கன்னா ஸ்னோ எவ்வளோ குமிஞ்சிருக்கு பாருங்கள். ஆல்மோஸ்ட் அந்த ஒரு ஜன்னலோடது மூடவே போகுது, அவ்வளோ குமிஞ்சிருக்குது. ஆனால் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல, வீட்டுக்குள்ளேருந்து நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதோட எங்கள் பாப்பா மேலே குட்டி குட்டி ஜாமான்லாம் வச்சுருப்பா, அப்படியே மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து சன் ரூஃப் விண்டோ அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். நமக்கு வந்து வெளிச்சத்துக்காண்டி ரூஃப்லேயே விண்டோ வச்சுருப்பாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ நிறைஞ்சு போயிருக்கும். இது வந்து என் பசங்களோட பெட்ரூமில் அந்த ரூஃபில் ஒரு விண்டோ இருக்குது, அந்த விண்டோவை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஆனால் இது வந்து நம்ம வெயில் அடிக்கும் போது ஸ்னோ மெல்ட் ஆகி ஓடி போயிடும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர்டாக இருக்குது. இது வந்து ஸ்ருதி குட்டி பெட்டு கிட்ட இருக்கிற ஒரு பெரிய விண்டோ. அது பயங்கர கோல்டாக இருக்கும், அதனாலேயே அவங்க ரூமு, ஏன்னா நல்ல பெரிய பெரிய விண்டோவாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்விம்மிங் பூல் ஏரியா உங்களுக்கு தெரியும், எவ்வளோ ஸ்னோ இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக கவர்டாக இருக்குது. ஆனால் பாப்பாவோட பெட்ரூமில் கண்ணாடி, அதுக்கு நெட்டு எல்லாமே இருக்கிறனால உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நெட்டு மேலே இருக்கிற ஸ்னோ கூட தெரியும், அப்படியே விழுந்து விழுந்து ஒட்டி இருக்கு பாருங்கள், மெல்ட் கூட ஆகாமல். ஏன்னா வந்து நல்ல டெம்பரேச்சர் கீழே இருக்கிற டவுனாக இருக்கிறதுனால உங்களுக்கு மெல்ட் ஆகாது. சரி, இப்போ வந்து நமக்கு ரொம்ப குளிராக இருக்கிற மைனஸில் இருக்கிறதுனால நம்ம வந்து கண்டிப்பாக கையை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஹேண்ட் வார்மர்ஸ் அப்படின்னு காஸ்கோவில் கிடைக்கிதுங்க. இது வந்து 1 யூஸ் அண்ட் த்ரோ தான், 8 ஹவர்ஸ்க்கு ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்டாக இருக்கும். என்ன பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஷேக் பண்ணணும், ஒரு 1 or 2 மினிட்ஸ் ஷேக் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் வந்து கையில் கொஞ்சம் தேய்ச்சிங்கன்னா அதுலேருந்து வார்மாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த வார்ம் வந்து உங்களுக்கு அப்படியே இந்த சூடாக ஒரு கல்லோ ஏதோ வந்து நம்ம கையில் வச்சுருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் பாருங்கள். அதுதான் என்ன பண்ணணுன்னா, நம்ம க்ளவுஸ் போட்டுட்டு அந்த க்ளவுஸ்க்குள்ளே இந்த பேக்கெட்டை வந்து உள்ளே விட்டுறணும். அப்போ உங்களுக்கு அந்த உள்ளங்கையில் வந்து படுற மாதிரி இருக்கும், உங்களுக்கு நல்லா ஹாட்டாக அந்த இடத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கும். அதுதான் வந்து இந்த ஹேண்ட் வார்மர்ஸ். மோஸ்ட்லி இப்போ நீங்கள் வந்து ஸ்கீயிங் போகிறீங்க, விளையாடு ஸ்னோ ஸ்போர்ட்ஸ்லாம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேண்ட் வார்மர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே வந்து எலக்ட்ரிக் ஹேண்ட் வார்மர்ஸ்லாம் விற்கிது அப்படிங்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த தடவை காஸ்கோவில் இதை வாங்கிக்கிட்டோம். ஏன்னா இந்த தடவை வந்து மைனஸில் போயிடுது டெம்பரேச்சரு, நமக்கு அவ்வளோ வந்து பழக்கம் இல்லைங்க, கையெல்லாம் விரைச்சி போயிடுது. கொஞ்சம் நேரமாவது நம்ம இருக்கணும், அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஆகும் ஸ்னோ க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள் எங்கள் பாப்பா ஸ்ருதி வந்து ஹெல்ப் பண்ணுற பாருங்கள். நிச்சயமாக பிள்ளைங்க வந்து ஹெல்ப் பண்ணும், இல்லைனா முடியாதுங்க இந்த க்ளீனிங்லாம். எனக்கு வந்து முடியவே முடியாது ஸ்னோ க்ளீனிங் மட்டும். அதனால நான் வந்து சும்மா வாசல் கிட்டே இருக்கிற ஸ்னோ அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவேன். இந்த தடவை வந்து அதை கூட ஸ்ருதி வந்து நீ வராத, நீ உள்ளேயே இரு அப்படின்னு சொல்லிட்டான். நான் வந்து சரி நான் வீடியோ எடுக்கிறதுக்காண்டியாடு வரேன்டா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொன்னேன். இந்த பக்கம் வந்து வெங்கடேஷ் க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நாங்கள் பொதுவாகவே எங்கள் ட்ரைவே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிடுவோம். ஏன்னா நமக்கு கார் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கணும். மறுநாள் காலையில் எமர்ஜென்சிக்கு போகணும் அப்படின்னா கார் கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு நம்ம வசதிப்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாசல் முன்னாடி அந்த ரோடு வாக் பண்ணுறவங்களுக்கு பாத்வே வந்து நம்ம கிளியர் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் நமக்கு மெயில்மேன் வந்து போஸ்ட் வைப்பார்ல, அந்த இடத்த க்ளீன் பண்ணி வைக்கணும். சில பேர் வந்து பேக்கேஜ் வாசல் முன்னாடி வைக்க வருவாங்க, அதனால அவங்களுக்காண்டியே நம்ம வந்து கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும். இல்லாட்டினா வந்து அவங்க கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ அதனால தான் நம்ம க்ளீன் பண்ணுறது. ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ண வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள் என்னைய காமிக்கணும்ல உங்கள் எல்லாத்துக்குமே, நான் எப்படி இருக்கேன்னு பாருங்கள். எனக்கு குளிர் தாங்க முடியல இல்லைங்க, செம்ம குளிர். எனக்கு குளிர்ச்சுன்னா என்ன ஆகும்னா கண்ணில் இருந்து தண்ணியாக வர ஆரம்பிச்சிடும். அதுதான் ஒரு ப்ராப்ளம். எனக்கு அந்த தண்ணி அவாய்டே பண்ண முடியாது, அவ்வளோ ஜில்லு. அதில் காற்று வேறு அடிச்சிட்டு இருக்கிறதுனால ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து எங்கே நிற்கிறேன்னா பேக் சைடில் நிற்கிறேன். சரி, எல்லோரும் வந்து க்ளீனிங் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஸ்ருதிக்கு வந்து ஸ்பெஷலாக ஹாட் சாக்லேட் பண்ணலான்னு வந்தேன். அந்த ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். ஸோ வந்து ஹோல் மில்க் வச்சுருக்கேன். இது வந்து கொக்கோ பவுடருங்க, அன்ஸ்வீட்டன் கொக்கோ பவுடர். எப்பயுமே வீட்டில் வச்சுருப்பேன் அப்பப்போ ப்ரௌனிலாம் பண்ணுறதுக்கு. இது வந்து மில்க் சாக்லேட்டு. இது வந்து சாக்லேட் சிப்ஸுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இப்போ சாக்லேட் சிப் குக்கீலாம் பண்ணுவோம் நாங்கள், மூடு வந்தால் பேக்கிங்லாம் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து ஹாட் சாக்லேட் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ண போகிறேன். சுகர் யூஸ் பண்ண போகிறேன். இந்த சுகர் டப்பாவை நிறைக்கலைங்க, இருக்கிற சுகரை நான் உங்களுக்கு டப்பாவில் காமிக்கிறேன். அப்புறம் மெஷரிங் கப்பு, 1 டேபிள் ஸ்பூன், அந்த ஸ்பூன் மெஷரிங் ஸ்பூன் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த ஹாட் சாக்லேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நான் இது வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து பண்ணுறேன். ஸோ யாராவது
ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருந்தது இந்த ரெசிபி. ஸோ பார்த்தீங்கன்னா ஹோல் மில்க் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தெரியும்ல, யூஎஸில் வந்து விதவிதமாக மில்க் விற்பாங்க. 2%, 1% அந்த மாதிரிலாம் விற்பாங்க. நான் வந்து இப்போ ஸ்ருதி குட்டிக்கு பண்ணுறதுனால நான் ஹோல் மில்க் யூஸ் பண்ணுறேன். ஸோ 1 கப் மில்க் வந்து நம்ம பாத்திரத்தில் ஊற்றி அந்த ஒரு 5ல் வச்சுருக்கேன். பாலை வந்து சூடு பண்ணணும். நம்ம வந்து பாலை வந்து வார்ம் ஆக்கின பிறகு தான் அந்த கொக்கோ பவுடர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ண முடியும். ஸோ அது வந்து வார்ம் ஆகிட்டு இருக்கக்குள்ளே இந்த கிண்ணத்தில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொக்கோ பவுடரையும் சுகரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ கொக்கோ பவுடர் வந்து 1 டேபிள் ஸ்பூன். ஸோ 1 கப்பு பால் ஊற்றிருக்கேங்க. அதே அளவு தான் டேபிள் ஸ்பூனும். 1 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் போட்டுக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சுகர். 2யும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து நம்ம நல்லா ஏன் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு இதை போட்ட உடனே பாலில் வந்து நம்ம கரைக்க போகிறோம்ல, அது ஈஸியாக இருக்கும். ஸோ அதை வந்து இப்போ பால் வந்து வார்ம் ஆயிடுச்சு. கையை விடாமல் வந்து அதை நீங்கள் கிளறணும். அப்போனா தான் அது வந்து குயிக்காக வந்து டிசால்வ் ஆகும். இந்த ஹாட் சாக்லேட்டில் ஒன்று இருக்குங்க, நீங்கள் வந்து கொதித்து மேலே பொங்குற அளவுக்கு வைக்கக்கூடாது பால் லேசாக சூடு ஆகின உடனே இதை போட்டு மிக்ஸ் பண்ணணும். அது மிக்ஸ் பண்ணி முடியும் போதே ரெடியாக வச்சுக்கணும். நம்ம அடுத்து என்ன போட போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சாக்லேட் சிப்பு போட போகிறோம். அதுக்குள்ளே இதை மட்டும் நல்லா நீங்கள் கட்டி விடாமல் நல்லா கிளறிக்கோங்க. 5லேயே வச்சுக்கோங்க. மீடியம் லோ, 5ங்கிறது மீடியம் லோ, அந்த அளவுக்கு வந்தால் போதும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த பாலில் வந்து நல்லா எல்லாமே கரைய ஆரம்பிச்சிருச்சு. நான் பாருங்கள் ஜாக்கெட்டை கூட கலட்டலை, ஏன்னா எனக்கு அவ்வளோ குளிரிக்கிட்டு இருந்தது. வெளியிலேருந்து வந்தது. ஜாக்கெட் போட்டுகிட்டே தான் ஹாட் சாக்லேட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம அந்த சிப்ஸ் சொன்னேன்ல, மில்க் சாக்லேட் சிப்ஸ், அதை தான் வந்து நான் போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. அதுவுமே வந்து நீங்கள் உங்களோட சாய்ஸ் தான். ஸ்ருதி வந்து எனக்கு கொஞ்சம் கூட போடுங்கம்மான்னா, ஸோ கொஞ்சம் கூட 2 டேபிள் ஸ்பூன் போட சொன்னால் நான் 1.5 போட்டிருக்கேன். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கட்டி விடாமல் கிளறணும். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப பால் பொங்குற மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா லோவில் ஆக்கிடுங்க. நான் வந்து பார்த்திங்களா 1ல் வச்சுட்டேன், ரொம்ப லோவில் வச்சுட்டேன். ஏன்னா வந்து அது நுரை வந்து பொங்குனா நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டேன், ஸ்டவ்லேருந்து எடுத்துட்டு தனியாக தான் நான் வந்து கிளறிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த இது வந்து நல்லா டிசால்வ் ஆகணும்ல. ஸோ நல்லா வந்து டிசால்வ் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து டேஸ்ட்டுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் அது கொஞ்சமாக நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் ஊற்றிருப்பேங்க. அவ்வளோதான். அந்த மூடியிலேயே ஊற்றுனது தான். அது வந்து அந்த வாசனை நல்லாயிருக்கும். வெண்ணிலா எசன்ஸோட வாசனையோட சூப்பராக இருக்கும். அதையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அவ்வளோதான் ஹாட் சாக்லேட்டு. ஸோ ஹாட் சாக்லேட் வந்து நீங்கள் எப்படினாலும் சர்வ் பண்ணலாம். சில பேர் வந்து மார்ஷ்மெல்லோஸ் மேலே போட்டு சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஃப்ளேவர் தான், பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி பாப்பாவுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கப்பில் வந்து இது ஆக்சுவலாக மில்க் ஷேக் கப்பு. நான் வந்து இன்றைக்கி ஹாட் சாக்லேட் ஊற்றிருக்கேன். ஸ்ருதி கூட கிண்டல் பண்ணேன், என்னம்மா கிளாஸ் கப்பில் போய் ஊற்றிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு ஹீட் வந்து கிளாஸ் சீக்கிரமாக இது பண்ண ஆரம்பிச்சிடும். பட் எனக்கு அது அழகாக இருந்துச்சு, அதனால் இது பண்ணேன். ஸோ அவளுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி விப் க்ரீம்னு இருக்குல்லங்க, அதுதான் நான் வந்து அவளுக்கு வந்து மேலே அழகாக வச்சு விட்டேன். ஸோ இந்த விப் க்ரீமோட அந்த ஹாட் சாக்லேட்டை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பொதுவாகவே என் பசங்க இந்த ஸ்டார்பக்ஸ்லாம் போனால் வாங்குவாங்க. ஸோ அந்த ஹாட் சாக்லேட் தான் அவளுக்கு கொடுத்தேன். சூப்பராக அவள் என்ஜாய் பண்ணால். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 4 மணி இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், நம்மளோட ஐஸ் கேக் வந்து கொஞ்சம் க்ரோ ஆகிருக்கு பார்த்திங்களா, கொஞ்சம் பெருசாகிருச்சு. ஸோ இந்த டேபிளை வச்சு தான் நான் வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும்னு நினச்சிருக்கேன், எவ்வளோ ஸ்னோ நமக்கு விழுந்திருக்கு அப்படின்னு. ஸோ இந்த பின்னாடி நான் கொஞ்சம் இப்போ ஜன்னலை திறந்துட்டு வெளியில் வந்திருக்கேன். பின்னாடி பாருங்கள் என்னோடய இடம் ஃபுல்லாக ஸ்னோ தான். நம்ம க்ரில் வந்து ஸ்னோ கவர்ட் ஆகிடுச்சு. அங்கே போட்டிருக்க பெஞ்சும் அப்படி தான் ஸ்னோ கவர்ட் ஆகிடுச்சு. ஆனால் ஸ்னோ வந்து நல்லா விழுந்துக்கிட்டு இருக்கு. நல்லா நம்ம போய் நின்னாலே அந்த இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சாயங்காலம் ஆயிடுச்சு, ஒரு 4 மணி போல். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டவே ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா வந்து விழுகிறது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த ஸ்னோவை. உங்களுக்கு இந்த ஸ்னோவை பார்க்கும்போதே குளிர்லன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து ஐஸ் கட்டி எடுத்து தொட்டு பாருங்கள், அந்த குளிர் தான் இங்கே வந்து குளிர்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக எங்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்தது, நல்ல ஸ்னோ இருந்தது. அப்புறம் வெயில் அடித்து கொஞ்சம் மெல்ட் ஆகிடுச்சு. அப்புறம் திரும்ப பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஐஸ் மலை, வெள்ளி
நல்லா ஐஸ் மேலே கொட்டுச்சு. திரும்ப ரூம் இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க ஸ்கூலில். அப்புறம் வந்து நம்ம என்ன வுட் ஸ்டவ் சொன்னேன் இல்லைங்க, கண்டிப்பாக போட்டு வச்சிடணும். ஏன்னா நமக்கு வந்து வார்மாக இருக்கணும் வீடு. ஸோ என்னாச்சுன்னா ஒரு 4 மணி 4:30 மணி போல் நாங்கள் வந்து வுட் ஸ்டவ்வை போட்டுட்டோம். ஸோ அது வந்து நல்லா வார்ம் ஆக்கும். இப்போ கரண்ட்டு போச்சுன்னா கூட நாங்கள் இந்த வுட் ஸ்டவ் வச்சுட்டு எங்களால் இருக்க முடியும். ஏன்னா இதுலேருந்து ஹீட் நல்லா வரும். இந்த ஸ்டவ் மேலே வச்சு சமைக்க கூட முடியுங்க. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா அது அவ்வளோ கொதிக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த ஏரியாவில். அதுக்காண்டி தான் இந்த கேட்டு மாதிரி போட்டு வச்சுருக்கிறது. ஸோ யாரும் வந்து உள்ளே ஆக்சிடென்டெல்லாம் போக மாட்டாங்கன்னு. இப்போ பாருங்கள் ராத்திரி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 7 மணி இருக்கும். அப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு இருட்டில் காமிச்சா இன்னும் நல்லாவே தெரியும். காற்று வந்து இன்னும் ஓயலை. ஸ்னோ விழுகிறதும் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி தாங்க இருந்தது. இந்த ஸ்னோ புயலுக்கு வந்து ஒரு பேர் வேற வச்சுருந்தாங்க, நார் ஈஸ்டர் அப்படின்னு ஒரு பேர் வச்சுருந்தாங்க. ஸோ பாஸ்டனில் ஜனவரி லாஸ்ட்டில் இப்படி ஒரு ஸ்னோ புயல் பயங்கரமாக பெஞ்சிருச்சு. அதே மாதிரி நல்ல சனிக்கிழமையாக இருந்ததுனால நாங்கள் யாரும் வெளியில் போகாதனால நல்லா இருந்தது. ஸோ நல்லா ஸ்னோ ரசித்தோம். வார்மாக வந்து சாக்லேட் மில்க்கு, ஹாட் சாக்லேட் மில்க்கு, அப்புறம் சூப்பு, நல்ல இஞ்சி டீ இந்த மாதிரி சாப்பிட்டோம். ஹெல்த்தியாக தான் சாப்பிட்டோம். எண்ணெய் பலகாரம்லாம் நான் செய்யலை. நல்லா சூடாக இதெல்லாம் சாப்பிட்டு தோசை சாம்பார் எல்லாம் சாப்பிட்டு அன்றைக்கி வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. மறுநாள் காலையில் சூரிய பகவான் சூப்பராக வந்து காட்சி அளித்தார். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பா வெயில் அடிச்சிருச்சு. நம்மளோட டேபிளை பார்த்திங்களா எவ்வளோ ஐஸ் இதாக இருக்குன்னு. ஆனால் நான் எந்திரிக்கும் போதே மணி 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் இது மெல்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். நான் அதான் சொன்னேன், அடடா நம்ம இதை அளக்கணும்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் போய் அளக்க போகிறேன். எப்படி நான் மெஷரிங் டேப்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஏன்னா சீரியஸாக எனக்கு தெரியணும் எவ்வளோ விழுந்திருக்கு அப்படின்னு நினச்சேன். ஸோ நம்ம இருக்கிறதுலே இந்த ஐஸ் கேக்கில் கொஞ்சம் மேடாக இருக்கிற இடத்துலேருந்து அளக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பாருங்கள், நான் வந்து கையில் வந்து க்ளவுஸு கூட போடாமல் வெளியில் வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் தானே, ஒரு 2 மினிட்ஸில் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நான் இன்ச்சஸ் சைடு வச்சுருக்கேன். ஸோ இந்த டேபிளில் வந்து ஆல்மோஸ்ட் 11 இன்ச்சஸ் காமிச்சிச்சு ஸ்னோ. ஆக்சுவலாக கொஞ்சம் மெல்ட் ஆகிருக்கும். எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து 13லேருந்து 15 இன்ச் வரைக்கும் ஸ்னோ பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சைடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி வந்து காலையில் ஸ்னோ வந்து முடிஞ்சு நமக்கு வந்து நல்ல வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் போயிட்டாங்க. சூப்பராக க்ளீன் பண்ணிட்டாங்க பாருங்கள். அந்த ரோடு தெரிகிற அளவுக்கு அவர் ஸ்னோவை எடுத்து விட்டுட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வெயில் அடிக்கிறதுனால உங்களுக்கு மெல்ட் ஆகி சீக்கிரமாகவே உங்களுக்கு ரோடு க்ளீன் ஆகிடும். அதனால தான் நமக்கு இந்த ஸ்னோ ப்ளோயர் சூப்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ எங்கள் மெயின் ரோடு பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சுன்னு. ரோடை வந்து டவுனே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து ரோடு க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ திங்கக்கிழமை வந்து நமக்கு திரும்ப ஒர்க்கிங் டே ஆரம்பிக்குது. அதனால் எல்லாமே வந்து ரெடியாக செட் பண்ணோம். ஸோ அதனால் நமக்கு ரோடு க்ளீன் ஆயிடுச்சு. நம்மளோட ட்ரைவே ஓரளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நடக்கிறவங்களுக்கு வந்து வசதியாக இருக்கணும்னு அந்த வாக்கிங் பாத்தையுமே வந்து நம்ம நல்லா சுத்தப்படுத்துகிறோம். ஸோ இப்படி தான் எங்களோட ஸ்னோ டே முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சைடு நல்ல ஸ்னோ குமிஞ்சு இருக்குது. ஸோ ரசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களோட இந்த ஸ்னோ வீடியோ ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. உங்களை இன்னொரு ஒரு சூப்பர் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அன்டில் தென் ஸ்டே ஹாப்பி, என்ஜாய் யுவர் லைஃப். பாய்.